guys, welcome back to the channel. நான் தான் உங்கள் சாண்டி. ஸோ பின்னாடி 2 பேர் தெரியுறாங்களா. ஸோ என்னோட தம்பி தங்கச்சி தான். நாங்கள் எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போக போகிற கடப்பாரன்னு சொல்லி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் இன்றைக்கி வந்து காட்டுறேன். இன்னொரு தங்கச்சி பட் இவனால் வர முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. சேனலை புதுசாக பார்க்குறோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. ப்ரீவியஸ் விளாக்ஸ்லாம் வந்துட்டு நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, இதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். 2 வழியாக போகலாம். இப்போ கடப்பாறைக்கு பார்த்தீங்கன்னா பாலக்காடு ரூட் வழியாக, அதாவது வாளையார் போய் வாளையார் வழியாக ஒன்று போகலாம். அப்புறம் வந்து இப்போ நாங்கள் போகிறது வந்து பொள்ளாச்சி, கோவிந்தாபுரம், கொல்லங்கோடு அந்த வழி நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ 2 பைக்கில் தான் கைஸ் போக போகிறோம். ஒன்று வந்து நம்ம NS 160 தம்பியோடது FZ 700 போட்டுக்கணும். 700க்கு வண்டி எடுத்துகிட்டு முன்னாடி வா. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஸ்பீட் கேமரா வேறு இருக்குது. ஸோ நம்ம ஸ்பீட் லிமிட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும். நம்ம எப்படி இருந்தாலும் ஃபாஸ்ட்டாலாம் ஓட்ட மாட்டோம். ஸோ நம்ம ஒரு 80க்குள்ளே அப்படி தான் ஓட்டுவோம். ஸோ இந்த மாதிரி சிங்கிள் ரோடாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் ஒரு 60 அவ்வளோதான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இன்னும் சாப்பிடல. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 o'clock ஆச்சு. ஸோ ஒரு ஹோட்டல் வேறு பார்த்தோம், லைட்டாக சாப்பிட்டு போயிடலாம். கைஸ் கேரளா வந்துட்டு பீஃபும் புரோட்டாவும் சாப்பிடலான்னு அப்படி. இங்கே பாருங்கள், மழை வர மாதிரி தான் இருக்குது க்ளவுட்ஸ் எல்லாம் பார்த்தா. கைஸ் இங்கே பாருங்களேன், அப்படியே ஏதோ கோவாக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. கோவாவும் சிம்லராக இதே மாதிரி தான் இருக்குது. பட் கோவா வந்துட்டு மான்சூன் டைமில் போனதில்லை. கேரளா தான் நிறைய டைம் மான்சூன் டைமில் வந்திருக்கு. ஆனால் இப்போ தான் கேப்சர் பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. GoPro எந்த அளவுக்கு கேப்சர் பண்ணுதுன்னு தெரியல. பட் நீங்கள் லைவாக வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஒர்த்தாக இருக்குது. வா, ஆஹா தண்ணி அடிச்சிருச்சு காலில். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் நல்ல மழை போல கைஸ். ஆரம்பிச்சிருச்சு மழை. அவன் இந்த ஆட்டுக்குட்டியே நனையுது. நாங்கள்லாம் ரெயின் பேண்ட்டு, ரெயின் ஜாக்கெட் எல்லாமே போட்டு ஃபுல் கவர்டு. மொபைலே எல்லாமே எடுத்து உள்ள வச்சாச்சு. ஸோ இந்த பிரிட்ஜு கிட்ட பாருங்களேன் இடம். இங்கே லோக்கலில் இருக்கவங்களாம் இங்கே தான் குளிப்பாங்க. ஸோ அங்கே ஒருத்தர் குளிச்சிட்ருக்காரு. நம்ம இனி உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் கொஞ்சமாச்சு மழை வந்துட்டு நின்றுருக்கு காய்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் லைட்டாக ட்ரிசல் மட்டும் வந்துட்டுருக்கு. ஸோ இதுவும் நின்றுச்சுன்னா சூப்பராக இருக்கும். ரோடெல்லாம் இங்கே கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வரதுக்கு நல்லாயிருக்கு. மங்களா டேம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது இங்கே. சப்போஸ் எங்களுக்கு டைம் இருந்தால் அதுவும் போக முடிஞ்சால் நாங்கள் போவோம். இந்த ரோட்டில் நிறையா பஸ்ஸஸ் வந்துட்டுருக்கு கைஸ். மேபி அந்த மங்களா டேமுக்கு தான் பஸ்ஸஸ்லாம் வரும்னு நினைக்கிறேன். இந்த லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் கைஸ், நீங்கள் செக் பண்ணி வரல. ஏன்னா நிறைய டைவர்ஷன்ஸ் வருது. ஸோ அதனால தான். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லைட்டாக ஹில் வந்துட்டு ஏறுற மாதிரி இருக்குது. ஆனால் செம்ம கிளைமேட்டில் வந்திருக்கோம். நாங்கள் ரைடு போயிட்டுருக்கும் போதே ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ சுற்றி பாருங்களேன், ஃபுல்லாகவே ரப்பர் தோட்டம் தான். ஸோ இங்கே ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். ரீல்ஸ் பேஜில் கூப்பிட்டு வந்தால் எப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரீல்ஸ் எடுத்து கூடன்னு சொல்லுது. நீங்கள் கடப்பாறை வரும்போது ஸோ வர வழியில் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் நிற்காம போகவே முடியாது. நம்ம எத்தனை தடவை நின்றுப்போம்? 20 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நின்றுருப்போம். ஆமாம், நீ ஒரு 6 கிலோமீட்டர் இருக்குங்க சின்னி. மழை ஒரு காரணம், அது போக இடம் அப்படி இருக்குது. இடத்த பாருங்கள், இங்கேயும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரீம் வந்துட்டு போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. கரெக்டாக இப்போ இங்கேருந்து வண்டி எடுத்தால் நாங்கள் நெக்ஸ்ட் இப்போ போகிறது கடப்பாறையாக தான் இருக்கும். அப்படி தான் சொல்கிறோம். அடுத்து எங்கள் இடம் எப்படி இருக்குன்னு தெரில, பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணிக்கலாம். ஸோ ரைடை வந்து நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். மனசில் என்ன நினச்சிருக்கிறேன்? கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்திருப்போம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரப்பர் மரமாக தாங்க இருக்குது. பரவாயில்ல, நானும் ஏதோ ரொம்ப ஃபாரஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சேன். பட் எல்லாருமே இருக்காங்க, சேஃப்டி இருக்குது. ஆனால் மழைக்குள்ளே தான் வர வேண்டியதாக இருக்குது. சில இடத்துல ரொம்ப ஸ்லோப்பாக இருக்குது, சில இடத்துல நல்லா மேடாகவும் இருக்குது. ஏன்னா இது ரொம்ப சிங்கிள் ரோடு கைஸ். காரில் வந்தீங்க வச்சுக்கோங்களேன், சேஃபாக தான் வரணும். 2 வீலர்லாம் வந்தீங்கனாலும் சேஃபாக வரணும். பட் அந்தளவுக்கு ரிஸ்க் இல்லை. ஆனால் ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கடப்பாறையிலையும் தளபதிக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க கைஸ். இன்னும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்த மாதிரி இப்போ தான் ஃபீலே தெரியுது. ஓ, வாட்டர் கிராசிங் நைஸ். பைக்கில் ட்ரெக்கிங் போகிற முதல் பர்சன்ஸ் நாங்கள் தான் நினைக்கிறேன். இதுதானா?
இங்கே தானே இல்லை மேலே போகணுமா? இப்போ இதோட ஸ்டாப் ஆகிக்கணுமோ? மேலே போய் பார்க்கலாவா? ஏதோ வார்னிங் மாதிரி எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் மலையாளத்தில். சூப்பராக இருக்குது காய்ஸ். ஸ்ட்ரீமை ஒட்டியே தான் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். வாவ், அந்த அண்ணா கிட்ட கேட்டோம், அவங்க வந்திருந்தாங்க. ஸோ மேலே வண்டி வந்துட்டு போகாதாம்மா, ஒரு 300 மீட்டருக்கிட்ட ட்ரக் போகணுமாம் காய்ஸ். வண்டியெலாம் இங்கேயே நிறுத்திட்டு தான் போகணும். ஆக்சுவலி மேலேயும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டு இல்லை, கீழே ஒரு ரெட் கலர் போர்டு பார்த்துருப்பீங்களா motovlogல, அந்த போர்டு கட்டே இறங்கி கீழே தான் நடந்து போகணுமாம்மா. ஸோ நீங்கள் வந்துடாதீங்க யாரும், சும்மா வேணால் இது வரைக்கும் வாங்க. இது வரைக்கும் வந்துட்டு வண்டியை நிறுத்திட்டு பாலம் வேணால் நல்லாயிருக்கும், ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுக்கிறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும் பாலத்தில். மற்றபடி மேலே போனீங்கன்னா வேஸ்ட்டு தான். இங்கேயும் வந்துட்டு முள்ளெல்லாம் போட்டிருக்காங்க, நீங்கள் இறங்க முடியாது தண்ணியில். பட் இருந்தாலும் ஒரு சஜஷன், ஸ்விம்மிங் தெரிஞ்சால் மட்டும் இறங்குங்க. ஏன்னா நாங்கள் சஜஸ்ட் பண்ண மாட்டோம் இறங்குறதுக்கு. ஆமாம், சேஃப்டி வந்து முக்கியங்க. சும்மா வந்துட்டு நாங்கள் பார்த்தோம், ஓகே பிளேஸ் வந்துட்டு பிடிச்சிருந்துச்சு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த வாட்டர் ஃபால்ஸ் போய் பார்க்கலாம். கீழே போய் வண்டி நாங்கள் அங்கே வந்து பார்க் பண்ணிட்டோம். நீங்கள் ஏன்னா இங்கே ஜீப்பெலாம் வந்துட்டுருக்கோம் ஃபாரஸ்ட் ஏரியானால், இங்கே வண்டி அங்கே பார்க் பண்ணிட்டு இதில் தான் நடந்து போகணும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறக்கு. நாங்கள் ரொம்ப மேலே போயிட்டோம், இந்த வழியாக தான் இறங்கி போகணும். சேஃபாக தான் போனோம் காய்ஸ், பார்த்து பொறுமையாக போ, ஸ்லிப்பாயிரும். பத்திரமா வீட்டுக்கு போவோம், பார்த்துவோம். நல்ல வேலை இங்கே ஒரு வழியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே அட்டைப்பூச்சிலாம் இருக்கும் கைஸ். ஆக்சுவலி மழையெல்லாம் பெய்யும்போது வந்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு, ஜஸ்ட்டு பார்த்துட்டு தான் போக முடியும். அப்படியே அந்த ஈர பசை இருக்குது கைஸ். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை வந்துச்சுல, இங்கே பாறையெல்லாம் வழுக்கும். இப்படி பிடிச்சிட்டு வந்துக்கோங்க. அப்படி தான் போனவா கைஸ், பாருங்கள் இதுக்கே ரொம்ப சொட்டாயிருச்சு. வச்சு வச்சு கீழே உட்காந்துக்கோ. எப்படி இருந்தது? அட்வென்ச்சராக இருந்ததுல ஜாலியாக இருக்கு. எனக்கு இது பழகிருச்சு. எப்படி இருக்கு ஃபஸ்ட்டு ரியாக்ஷன்? அது உள்ளே இறங்க முடியுமான்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா டெலிஃபோன் டவர். ஆமாம், மழை வந்தப்போ அது விழுந்திருக்கு, அதுவே உள்ளே போயிடுச்சாமா. அந்தளவுக்கு ஆழம். ஓ, அதுவே உள்ளே போயிடுச்சு. இந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா 2 ஆள் அளவுக்கு ஆழம் இருக்குது அப்படிங்கிறாங்க இங்கே. அப்போ குளிக்கிறதுலாம் கஷ்டம் இல்லை, நீச்சல் தெரிஞ்சால் அதாவது நல்லா நீச்சல் தெரிஞ்சால் அதான் பண்ணலாம். இல்லை இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு ரிஸ்க் எடுக்க வேண்டாங்க. ஏன்னா ஃபோர்ஸாக வந்துட்டுருக்கா தண்ணி வரும்போது, நீச்சல் தெரிஞ்சவங்க கூட தள்ளிட்டு போயிடும். இருக்கும், வந்து சும்மா பார்த்துட்டு போகலாம். இது நம்ம கீழே பார்த்த இடத்துல வேணால் குளிக்கலாம்னு நினைக்கிறேன். இயற்கை வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் இருக்கும் இந்த பிளேஸில். இந்த மாதிரி லொக்கேஷன் வந்து கூட இங்கே பாருங்கள், எனக்கு டவர் இல்லை, ஆனால் இந்த பிள்ளைக்கு மட்டும் எங்கேருந்து தான் டவர் கிடைக்குதுன்னு தெரில. ஹாய் சொல்லு. காலையில் பார்த்த புள்ள காய்ஸ், இவன் பாருங்கள் வாட்டர் ஃபால்ஸை ரசிச்சுட்டு இருக்கான். பிளேஸ் எப்படி இருந்துச்சு? இடம் நல்லா இருந்துச்சு, பட் குளிக்க முடியலன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த சைடு குளிக்கலாம்ல? குளிக்கலாம், பட் நமக்கு டைம் ஆகுது, நம்ம கிளம்புவோம். பார்த்துடா காலரை அங்கே பார்த்து போயிருக்காங்க. வர்த்து பிளேஸ் தான், ஆனால் வருத்தமாக இருக்குது. வருத்தமாக இருக்கா? என்ன குளிக்க முடியல. இங்கே பாருங்கள், இங்கே வேணால் நீங்கள் வந்து குளிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஃபுல்லாகவே ஸ்டோன்ஸ் தான் இருக்குது. குழந்தைங்க இல்லை யார் வந்தாலும் சரி, ஆனால் சேஃபாக இறங்கிட்டு சேஃபாக தண்ணியில் வந்துட்டு விளாண்டுட்டு போகணும். இடம் வந்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லைன்னா குரங்கு தொல்லை கிடையாது.
அனிமல்ஸ் எதுவுமே கிடையாது, மனுஷ தொல்லை கூட. இவன் குரங்கால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கான், அதனால தான் சொல்கிறேன். வாங்க காட்டுறேன். கொடைக்கானல் போனேன், குணாக்கேவில் வண்டியை நிறுத்தினா சீட்டை கிழிச்சிருச்சு. இங்கே வரும்போது வந்துட்டு கண்டிப்பாக வாட்டர் பாட்டில் வந்துட்டு கொண்டு வந்துடுங்க, ஏன்னா பாடி வந்து ரொம்பவே டீஹைட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது. ஏன்னா தண்ணி இருக்கிறதுனால பாருங்கள் ரொம்ப ப்ளஸ்ஸு. ஆமாம், ரொம்ப ப்ளஸ்ஸு. இப்படி அடுத்தவங்க வச்சுருக்கு குடி தண்ணி எடுத்து குடிச்சிடலாம். வாட்டர் ஃபால்ஸ் பிடிச்சிச்சுன்னா நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு போகலாம். ஒன் டே நீட்டாக வந்துட்டு போகலாங்க. ஸோ சூப்பரான பிளேஸ் தான். ஸோ இதுக்கப்புறம் நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்து பாருங்கள், கேரளாவில் இதே மாதிரி ஹிடன் ஸ்பாட் வந்து நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய பேர் இந்த பிளேஸுக்கு வராங்க காரில் கூடி. ஏன்னா இந்த பிளேஸ் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாதனால தான் வந்துட்டு வரதில்லை. இங்கே கேரளா பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி தான் எங்களுக்கும் தெரிஞ்சது. என் தம்பி கேரளா தானே, ஸோ அவனும் சொல்லிகிட்டு இருந்தான், என் சிஸ்டரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி வந்த பிளேஸ் தான் இது. ஒரு வீக்கெண்ட் பிளான் பண்ணிங்கன்னா ஒரே நாள் நீட்டாக வந்துட்டு விசிட் பண்ணிவிட்டு போகலாம் இந்த பிளேஸை. பைக்கில் வந்தாலும் சரி, காரில் வந்தாலும் சரி, சேஃபாக வந்துட்டு போங்க கைஸ். இந்த வியூ தான் கூகுள் ஃபோட்டோஸில் இருந்தது. ஜியோ மட்டும்தான் கிடைக்குது, அதுவும் 1-2 இடத்துல மட்டும்தான் கிடைக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஜியோவும் எடுக்கிறதில்ல. ஆனால் உள்ள ஒரு இடத்துல மட்டும் ஜியோ வந்துட்டு எடுத்துச்சு. நீங்கள் வரும்போது ஆஃப்லைன் மேப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். நிறைய டைவர்ஷன் வந்துட்டு வருது, எந்த ரூட்டில் போகணுங்கிறதே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ ரிட்டன் கீழே இறங்கும்போதும் கூட அப்படி தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஆஃப்லைன் மேப் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சப்போஸ் டவர் இல்லைனாலும் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி பாருங்கள், டேம்னு தான் நினைக்கிறேன். ட்ரோன் ஷாட் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கேருந்து அங்கே எடுத்தது. ஆக்சுவலி நாங்கள் வரும்போது வேறு வழியில் போகும்போது வந்துட்டு வேறு ரூட்டில் போயிட்டுருக்கோம், மங்களா டேம் வழியாக. டேமுக்கு போகல, எனக்கு மனசே இல்லை இந்த பியூட்டிஃபுல் பிளேஸ்லேருந்து கிளம்புறக்கு. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, இங்கேயே இருந்துட முடியாதுல்ல. ஹாய் கைஸ், ஃபைனலி வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே தான் நான் வந்து எண்டிங் கொடுக்குறேன். அப்போ வந்து எண்டிங் கொடுக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருந்தது. அந்த பிளேஸ் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ். அந்த பிளேஸோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடய ஒன் டே ட்ரிப் போகிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் கைஸ். ஸோ சேனலை புதுசாக பார்க்கலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணிடுங்க. ஒன் லைஃப், ஒன் சோல், கிரியேட் மெமரிஸ். அண்டல் தென் பை சண்டே. பாய்.